ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் யாவருக்கும் அன்பின் காலை வாழ்த்துக்களை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 2022 ஆண்டு ஜனவரி மாதம் இந்த 23ஆம் தேதி இந்த காலை வேளையிலே ஆண்டவரை தொழுது கொள்வதற்காக நாம் கூடி வந்திருக்கிறோம். ஆலயங்கள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே இந்த நேரின் வாயிலாக ஆண்டவரை துதிப்பதும் போற்றுவதும் இந்த நாளிலே நமக்கு கொடுத்திருக்கிற பெரிய சாக்கியம். இந்த ஆராதனையிலே ஆண்டவருடைய திருப்பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளவும் ஆண்டவருடைய வழித்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் இந்த ஆராதனை நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கவும் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் நாம் யாவரும் தலைவணங்கி ஜெபம் செய்வோம். ஜீவனுள்ள தேவனே பரிசுத்தமும் அன்பும் இரக்கமும் கிருபையும் இந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆராதனைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆராதனையை நாங்கள் பாடுகின்ற பாடுகள், வாசிக்கக்கூடிய திருவார்த்தைகள், எடுக்கும் ஜெபங்கள் எல்லாவற்றையும் என் தேவன் ஆசீர்வதியும். உடைய பிரசன்னத்தினாலே எங்கள் ஒருவரை வழிநடத்த முடிய பாதம் பெறும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன் நல்ல தந்தையே, ஆமென். ஆராதனைக்கு ஆரம்பமாகவும் ஆண்டுடைய நாமம் மகிமைப்படும்படியாகவும் நாம் யாவரும் இணைந்து கிறிஸ்தவ கீர்த்தனையிலே 6வது பாடலை பாடுவோம். சீர்மிகு வான்புவி தேவா தோத்திரம், சிருஷ்டிப்பு யாவையும் படைத்தாய் தோத்திரம். இந்த வண்ணமாகவே காலை மாலை ஆராதனை முறைமைகளிலே 2ஆம் ஆராதனை முறைமையை நாம் பின்பற்றுவோம்.
முதலாம் பக்கம். நாம் கடவுளை தொழுவோம். கடவுள் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்ள ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். நம்முடைய பிதாவாகிய கடவுளாலும் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இது கர்த்தருடைய நாள். இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம். நான்காம் பக்கம். ஆண்டவரே, எங்கள் உதடுகளை திறந்தருளும். அப்பொழுது எங்கள் வாழ்வுடைய புகழை அறிவிப்போம். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். திரிய கடவுளை போற்றுதல். சேனைகளின் கடவுளாகிய கர்த்தரே, நீர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். வானமும் பூமி மகிமையினால் நிறைந்திருக்கின்றன. உன்னதத்திலே ஓசன்னா. கர்த்தரின் நாமத்தினாலே வந்தவருக்கு நம்மால் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். உன்னதத்திலே ஓசன்னா. கடவுளே நீர் பரிசுத்தர். கடவுளே நீர் பரிசுத்தர். கடவுளே நீர் பரிசுத்தர். சர்வ வல்லவரே நீர் பரிசுத்தர். சர்வ வல்லவரே நீர் பரிசுத்தர். சர்வ வல்லவரே நீர் பரிசுத்தர். சாவாமையுடையவரே நீர் பரிசுத்தர். சாவாமையுடையவரே நீர் பரிசுத்தர். சாவாமையுடையவரே நீர் பரிசுத்தர். ஆண்டவரே, எங்களுக்காய் சிலுவையை அறையுண்ட எங்கள் மீட்பரே, எங்கள் மேல் கிருபையாயிரும். ஆண்டவரே, எங்களுக்காக சிலுவையில் அறையுண்ட எங்கள் மீட்பரே, எங்கள் மேல் கிருபையாயிரும். ஆண்டவரே, எங்களுக்காக சிலுவையில் அறையுண்ட எங்கள் மீட்பரே, எங்கள் மேல் கிருபையாயிரும். பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவரே, எங்கள் மேல் கிருபையாயிரும். பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவரே, எங்கள் மேல் கிருபையாயிரும். பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவரே, எங்கள் மேல் கிருபையாயிரும். ஆண்டவரே, எங்கள் ஜெபங்களையும் ஆராதனையும் ஏற்றுக்கொண்டு எங்கள் மேல் கிருபையாயிரும். ஆண்டவரே, எங்கள் மேல் மனதுருகி எங்கள் மேல் கிருபையாயிரும். ஆறாம் பக்கம். பாவரிக்கை. நமக்கு பாவம் என்போமையானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறலாவோம். நமக்கு உண்மையிலே நமது பாவங்களை அறிக்கிட்டால் பாவனை மன்னித்து எவ்வித அநீதி நீங்க நம்மை சுத்திகரிப்பதற்கு அவன் நம்பத்தக்க நீதி முள்ளவர். நான் எழுந்து என் தகப்பனத்திற்கு போய், தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் முது பார்வையிலும் பாவம் செய்தேன். இனிமுடைய மகன் என்று சொல்லப்பட்ட நான் பார்த்து நல்லன், உம்முடைய கூலிக்காரன் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன். கடவுள் ராஜ்யம் சமைத்திருக்கிறது. மனம் திரும்பி சுவிசேஷத்தில் நம்பிக்கை வையுங்கள். நமது பலவீனத்துக்காக பரிதவிக்க முடியாத பிரதான ஆசிரியர் இருக்கிறாமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாத பிரதான ஆசிரியரே நமக்கு இருக்கிறார். ஆகவே நாம் யாவரும் முழங்கால் படியிட்டு அமைதியாக நம்மை நாமே சோதித்து அறிவோமாக. சர்வ வல்லமையுள்ள கடவுளிடத்திலே நாம் நமது பாவங்களை மீண்டுமாய் ஒரு விசை தாழ்மையோடு அறிக்கையிடுவோம். சர்வ வல்லமை மிகுந்திருக்கும் உள்ள பிதாவே, தப்பிப்போன ஆடுகளைப் போல நாங்கள் வழிகளை விட்டு வழிவடைந்து போனோம். எங்களின் யோசனைகளுக்கு விருப்பங்களுக்கு மிக இழந்தோம். முதல் வருஷத்து கருணைக்கு விரோதமாய் குற்றம் செய்தோம். சேர்த்தகதை செய்து வந்தோம். எங்களுக்கு சுகமே இல்லை. ஆனாலும் ஆண்டவரே, தேவனின் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாய் மனிதர்கள் செய்த வாக்குறுதிகளின்படியே நிர்வாகியமல்ல குற்றவாளிகளாக எங்களுக்கு இறங்கும். தப்பிதங்களை அறிக்கைகிற எங்கள் மேல் பொறுமையாயும் பாவத்தின் துப்புடங்களை சீர்படுத்தும். மிகவும் இருக்கிற பிதாவே, உடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படி நாங்கள் தேவபக்தியும் நீதியும் தெளிந்த புத்திரர்களாய் நடந்து வர இயேசு கிறிஸ்துவின் நிமித்தங்களை கிருபை செய்தருளும். ஆமென். சர்வ வல்லமை மிகுந்த இருக்குமுள்ள ஆண்டவர், மன்னிப்பையும் பாவனையும் கட்டளிட்டருளி வாழ்க்கை செயல்படுவதற்கான காலத்தையும் தமது பரிசுத்தாவின் கிருபையும் தேற்றுதலையும் தந்திருவாராக. ஆமென். ஆண்டவரை துதியுங்கள். ஆண்டவர் நாமம் துதிக்கப்படுவதாக. ஜெபம் செய்வோம். நேற்றும் என்றும் என்றும் மாறாதிருக்கின்ற எங்கள் பரிசுத்தமுள்ள அன்பு தந்தையே, இந்த நாளுடைய காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்திலே நீர் இருந்த பொழுது ஆண்டவரே, எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அனைத்து ஆண்டவரே உடைய வார்த்தைகளை நாங்கள் நினைத்துமாக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சாமி, ஒற்றுமையோடு உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பி எங்களை உடைய பிள்ளைகளாக இருக்கிற எங்களை ஆங்காங்கு வைத்திருக்கிற உடைய தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பிலே, உம்முடைய உறவிலே, உம்முடைய வழிநடத்துதலே நாங்கள் ஒற்றுமையுள்ளவர்களாய் இந்த உலகத்திலே வாழவும் உம்முடைய திருநாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துவர்களுக்கு நிற்கிற வைத்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனும் நல்ல தந்தையே. ஆமேன். அமருவோம். திருமறை பாடம் வாசிக்க கேட்போம். வாசிக்க வேண்டிய வேத பாடம் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் அதிகாரம் முடிய. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல்.
பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ ஒரு கோலை எடுத்து அதிலே யூதாவுக்கும் அதை சேர்ந்த இஸ்ரவேல் புத்திரருக்கும் அடுத்தது என்று எழுதி, பின்பு வேறொரு கோலை எடுத்து அதிலே எப்பிராயீமுக்கும் அதை சேர்ந்த இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருக்கும் அடுத்த யோசேப்பின் கோல் என்றும் எழுதி, அவைகளை ஒரே கோலாகும்படி ஒன்றொன்று இசையச் செய். அவைகள் உன் கையில் இருக்கும். இவைகளின் பொருள் இன்னதென்று எங்களுக்கு அறிவிக்க மாட்டீரோ என்று உன் ஜனத்தின் புத்திரர் உன்னிடத்தில் கேட்டால், நீ அவர்களை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ, எப்பிராயீமுக்கும் அதை சேர்ந்த இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கும் அடுத்த யோசேப்பின் கோலை எடுத்து அதை யூதாவின் கோலோடை சேர்த்து அவைகளை ஒரே கோலாக்குவேன். அவைகள் என் கையில் ஒன்றாகும் என்கிறார் என்று சொல்லும்போது, நீ எழுதின கோல்கள் அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக உன் கையில் இருக்க வேண்டும். நீ அவர்களை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ, நான் இஸ்ரவேல் வம்சத்தாரை அவர்கள் போயிருக்கும் ஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து சுற்றிலுமிருந்து அவர்களை சேர்த்து அவர்கள் சுய தேசத்தில் வரப்பண்ணி அவர்களை இஸ்ரவேலின் மலைகளாகிய தேசத்திலே ஒரே ஜாதியாக்குவேன். ஒரே ராஜா அவர்கள் எல்லாருக்கும் ராஜாவாக இருப்பார். அவர்கள் இனி 2 ஜாதிகளாக இருப்பதில்லை. அவர்கள் இனி 2 ராஜ்யங்களாக பிரிவதும் இல்லை. அவர்கள் இனி தங்கள் நரகலான விக்கிரகங்களினாலும் தங்கள் அருவருப்புகளினாலும் தங்களுடைய சகல மீறுதல்களினாலும் தங்களை தீட்டுப்படுத்துவதும் இல்லை. அவர்கள் குடியிருந்து பாவம் செய்த எல்லா இடங்களிலும் இருந்தும் நான் அவர்களை நீங்களாக்கி ரட்சித்து அவர்களை சுத்தம் பண்ணுவேன். அப்பொழுது அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். என் தாசனாகிய தாவீது என்பவர் அவர்கள் மேல் ராஜாவாக இருப்பார். அவர்கள் எல்லாருக்கும் ஒரே மேய்ப்பர் இருப்பார். அப்பொழுது அவர்கள் என் நியாயங்களில் நடந்து என் கட்டளைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்து நான் என் தாசனாகிய யாக்கோபுக்கு கொடுத்ததும் உங்கள் பிதாக்கள் குடியிருந்ததுமான தேசத்திலே குடியிருப்பார்கள். அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளும் அதிலே என்றென்றைக்கும் குடியிருப்பார்கள். என் தாசனாகிய தாவீது என்பவர் என்றென்றைக்கும் அவர்களுக்கு அதிபதியாயிருப்பார். நான் அவர்களோட சமாதான உடன்படிக்கை செய்வேன். அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையாயிருக்கும். நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை வர்த்திக்க பண்ணி அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன். என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும். நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அப்படியே என் பரிசுத்த ஸ்தலம் அவர்கள் நடுவிலே என்றென்றைக்கும் இருக்கும்போது நான் இஸ்ரவேலை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள் என்கிறார் என்று சொல் என்றார். வாசிக்கும்படியாக குறிக்கப்பட்ட வேத பாடம் வாசித்தாயிற்று. தேவனே உமக்கே மகிமை உண்டாவதாக. நாம் யாவரும் இணைந்து பாமாலை 302 பாடுவோம். எந்தன் ஜீவன் இயேசுவே என்று சொல்லுகின்ற பாடலே 1, 2, 4 சரணத்தை மாத்திரம்.
ஜெபம் செய்வோம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலும் உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது தூய ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரோடும் இடைப்பட வேண்டும் என்று உடைய வார்த்தையை நாங்கள் நினைக்கிறோம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஆணுடைய வார்த்தையின் வழியாக நாங்கள் வாழ்வு பெற எங்களுக்கு நீர் கிருபை தாரும். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவ நல்ல தந்தையே, ஆமென். அமருவோம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் வழி நடத்துவாராக. அவருடைய அளவில்லாத அன்பினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் வழி நடத்துவாராக. தென்னிந்திய திருச்சபை மாமன்றம் நமக்கு கொடுத்திருக்கின்ற கருப்பொருள் யூனிட்டி சண்டே என்று சொல்லப்படுகிற தலைப்பின் கீழாக ஆண்டுடைய செய்தியை சிந்திக்க நான் ஆயத்தமாய் வந்திருக்கிறேன். பிரசன்ன திருநாளுக்கு பின்வரும் 3ஆம் ஞாயிறு, யூனிட்டி சண்டே. என்னுடைய தலைப்பு நீதிக்கும் அமைதிக்கும் ஒன்றிணைப்பு என்று சொல்லுகின்ற தலைப்பிலே ஆண்டுடைய செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆயத்தமாய் வந்திருக்கிறேன். ஒன்றிணைப்பு என்று சொல்லுகின்ற பொழுது பல்வேறு இடங்களிலே பல்வேறு சூழ்நிலைகளினாலே தம் மக்கள் இந்த உலகத்திலே பரவி இருக்கின்ற பொழுது ஆங்காங்கு இருக்கின்ற இடங்களிலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஆண்டவருடைய அன்பின் மையமாக வைத்து இந்த எசேக்கியா தீர்க்கதரிசி எழுதுகிறார். நான் அவர்களை ஒன்றாக இணையச் செய்வேன். படிக்க கேட்ட திருமறை பாடம் எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் வசனங்கள் 15 துவங்கி 28 முடியாக வாசிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கின்றார். ஒன்றிணைப்பு என்று சொல்லுகின்ற பொழுது சிதறி இருக்கிற மக்கள் 37ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துடைய பின்பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் இஸ்ரவேலின் வம்சத்தாரை அவர்கள் போயிருக்கும் ஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து சுற்றிலும் இருந்து அவர்களை சேர்த்து அவர்களை அவர்கள் சுய தேசத்திலே வர பண்ணுவேன். ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்த இஸ்ரவேல் நாடாக வடநாடு தென்னாடு என்று சொல்லி 2 நாடுகளாக பிரிக்கப்படுகிற ஒரு சூழல். 2 நாட்டிலும் மக்கள் வாழ்ந்து கொண்டு தம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டு வருகின்ற பொழுது பிள்ளைகள் எப்படிப்பட்ட சிந்தையோடு வாழ வேண்டுமா? நீதியோடும் அமைதியோடும் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கும் திருவசனத்தை வாசிக்கின்ற பொழுது திருவசனம் நமக்கு சொல்லுகின்ற காரியத்தை சிந்திக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் தோழமையோடும் உறவோடும் நீதியோடும் சமாதானத்தோடும் வாழ வேண்டும் என்று சொல்லி திருமறை நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. சங்கீதம் 72
7வது வசனத்தை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது, சங்கீதம் 72:7 வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் நாட்களிலே நீதிமான் செழிப்பான். இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொருவரும் நீதியோடும் சமாதானத்தோடும் இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம். அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். ஒருவேளை இந்த உலகத்தில் நாம் உண்மையோடும் நீதியோடும் இருக்கிறோம் என்று சொன்னால், மனிதனுடைய நீதி அழுக்கான கந்தை, ஆனால் இறைவனுடைய நீதியோ உத்தமமானது, உண்மையானது என்று சொல்லி நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கின்றோம். அப்படிப்பட்ட நீதியோடும் இருக்கின்ற கடவுளை, அப்படி நீதியை உலகத்திலே காண்பிக்கின்ற கடவுளை உறுதியாய் பற்றி கொள்வதற்கு கடவுள் நம்மை அழைப்பதற்கு உண்மையிலவராக இருக்கிறார். 2வது அமைதி, சமாதானத்தோடு வாழ்கிற ஒரு வாழ்வு. இன்றைக்கு அநேக மக்கள் சமாதானத்தை இழந்து, சமாதானம் எங்கு கிடைக்கும் என்று சொல்லி தேடிக்கொண்டு அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகின்றார், நானே சமாதானத்தின் கடவுள், சமாதானத்தை நான் கொண்டு வந்தேன் என்று சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிலே நம்முடைய வாழ்க்கையை திருப்புகின்ற பொழுது அப்படிப்பட்ட உன்னதமான ஆசீர்வாதத்தை நமக்கு தருவதற்கு அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். இந்த இரு தன்மையும் நாம் சிந்தனையிலே கொண்டு, நீதிக்கும் அமைதிக்கும் நானும் நீங்களும் இணைகிற மக்களாய், இந்த இரு தன்மைகளோடு நாம் வாழுகிற இருக்கின்ற இடத்திலே இருந்து மற்ற மக்களோடு ஒன்றோடு வாழுகிற அந்த வாழ்வை தான் கடவுள் இந்த காலைவெளியிலே நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றார். முதலாவதாக உடன்படிக்கை செய்யும் உறுதியான ஒன்றிணைப்பு. இஸ்ரவேல் மக்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். பிரிந்து கிடக்கிற அந்த மக்களை கடவுள் ஒன்று சேர்த்துகிறார். ஒன்று சேர்த்து அவர் சொல்லுகின்ற வார்த்தை 23வது வசனத்தை 6வது வாசியுங்கள். எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 23வது வசனம். அவர்கள் இனி தங்கள் நரம்பலான விக்கிரகங்களினாலும் தங்கள் அருவருப்புகளினாலும் தங்களுடைய சகல இயல்புகளினாலும் தங்களை தீட்டுப்படுத்துவதில்லை. அவர்கள் குடியிருந்து பாவம் செய்த எல்லா இடங்களிலும் இருந்தும் நான் அவர்களை நீங்களாக்கி ரட்சித்து அவர்களை சுத்தம் பண்ணுவேன். அப்பொழுது அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். ஆண்டவர் கொடுக்கின்ற உன்னதமான ஒரு வாக்கு தத்துவம். அவர்கள் விக்கிரகங்களை எல்லாம் வணங்குவதை விட்டுவிட்டு, தங்களுடைய அருவருப்புகளை, கடவுளுக்கு பிரியமில்லாத அருவருப்புகளை விட்டுவிட்டு, ஆண்டவருடைய வார்த்தையை சகல மீறுதலில் செய்ததை எல்லாம் விட்டுவிட்டு, தங்களை பாவம் செய்து குடியிருக்கிற அந்த மக்கள் மத்தியிலே அவர்களை ரட்சிக்க நான் வந்தேன், அவர்களுக்கு ஒரு புது வாழ்வை தருவதற்கு நான் உலகத்திலே வந்தேன் என்று சொல்லு மாத்திரமல்ல, அவர்களை சுத்தப்படுத்தி என் ஜனமாக அவர்களை நான் ஏற்றுக்கொள்வேன். யாரெல்லாம் இந்த உலகத்தில் அவருடைய ஜனமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோமோ, பாவத்திலே இருந்து விடுதலையாகி பாவம் செய்யாதபடி தாங்கள் வாழுகிற இடத்துல ஆண்டுடைய வார்த்தையை மீறாதபடி, தீட்டு என்று சொல்லப்படுகிற நிலைக்கு நாம் விலக்கி வாழ்ந்து விக்கிரக ஆராதனை வெறுத்து ஆண்டுடைய பிள்ளைகளாக நாம் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் என் ஜனம், நானும் தேவனாயிருப்பேன். இப்படிப்பட்ட மக்களை ஆண்டவர் ஒன்றிணைக்கின்றார். எதற்காக? நீதி செய்வதற்காக, அமைதியை தருவதற்காக. அப்படித்தான் இந்த பகுதி நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் அப்படிப்பட்ட உறவை மனுக்குலத்திற்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். இந்த நிலைகளை நாம் நினைக்கின்ற பொழுது
20வது வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, ஒன்றோடு ஒன்றாக நீ இணைக்கின்ற பொழுது, இதை சொல்லுகின்ற பொழுது, நீ எழுதின கோல்கள் அவருடைய கண்களுக்கு முன்பாக உன் கையில் இருக்க வேண்டும். யூதாவும் இஸ்ரவேலும் என்று சொல்லப்படுகிற இந்த கோல்கள் உன் கையிலே இதை வாசிக்கின்ற பொழுது ஒன்றாக இருக்க வேண்டும். கேட்டுக்கொண்டிருக்கிற நானும் நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டு வருகிற பொழுது ஆண்டவரோடு நாம் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரோடு என் வாழ்க்கை ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்றிணைக்கப்பட்டு இருக்கிற மக்கள் அனைவரும் ஒன்றாயிருப்பதற்காக ஆண்டவர் இந்த காலைவெளியிலே நமக்கு வரைவதற்கு உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஒன்றிணைப்பு என்று சொல்லுகின்ற பொழுது நாம் அனைவரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஜெபமாக காணப்படுகிறது. யோவான் நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம். அந்த ஒன்றோடு இருக்கின்ற அனுபவத்தின் வழியாகத்தான் எப்படி பிதாவோடு குமாரன் தன் ஒன்றாக இருந்ததை போல இந்த குமாரனாகிய கிறிஸ்துவாகிய இந்த திருச்சபை மக்கள் ஆண்டவரோடு ஒன்றாய் இருக்க வேண்டும். அதைத்தான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி கூறுகிறார், ஒன்றாய் இருக்க வேண்டும். எப்படி? நீதி செய்கிற மக்களாக, பாவம் செய்யாதபடி வாழுகிற மக்களாக, தூய்மையின் மக்களாக, பாவத்தில் இருந்து என்ன செய்தார்? அவர்களை ரட்சித்து அசுத்தத்திற்கல்ல நீதிமான்களாய் உலகத்திலே வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் திருமுறை நமக்கு அழகாக சொல்லுகின்றது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது, கடைசியாக சகோதரரே உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்பு உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருங்கள். இந்த உலகத்தின் நம்முடைய வாழ்கிற வாழ்க்கையில இப்படிப்பட்ட சிந்தையோடு தான் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி பவுல் நமக்கு வலியுறுத்துகின்றார். இந்த இப்படிப்பட்ட வாழுகின்ற பொழுது நமக்கு என்ன வருமாம்? 9ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறீர்கள் அல்லவா? நீங்கள் இவைகளை என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டிருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்படி செய்கின்ற பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். எவ்வளவு பெரிய உன்னதமான ஆசீர்வாதம் பாருங்களேன். நீங்கள் அப்படிப்பட்ட வாழ்வு வாழுகின்ற பொழுது சமாதானத்தின் கடவுள் உங்களோடு இருப்பார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் மிக அழகாக நமக்கு சொல்லுகிறது, உண்மை உள்ளவைகள் எவைகளோ. அப்படி என்று சொன்னால் அந்த வாழ்கிற வாழ்க்கை பயணத்திலே உண்மையோடும் நீதியோடும் ஒழுக்க நெறியோடும் கடவுளுக்கு பயப்படுகிற பயத்தோடும் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வு வாழ்வதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அழைப்பிலே உறுதி உள்ளவர்களாய் இருக்கிற இடங்களில் இருக்கிற மக்களை ஆண்டவர் செய்கிறாரா ஒன்று சேர்க்கின்ற அனுபவத்துக்கு நேராக நாம் கடந்து வருவதற்கு கடவுள் நமக்கு துணை செய்வதற்கு போதுமானவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட சிந்தையோடு தான் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை அழைக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது இந்த பகுதி நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது, உன்னிடத்தில் யாராவது குறை என்று சொன்னால் அவர்களோடு நீ சமாதானம் பண்ணிவிட்டு பின்பு ஆண்டுடைய சமூகத்தில் வந்து உன் காணிக்கையை செலுத்து, உன் காணிக்கையை அப்பொழுது நீ செலுத்து என்று சொல்லி திருமறை நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நீதியோடும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்திலே சாந்தத்தோடும் அமைதியோடும் உலகத்திலே வாழ்ந்து வந்தார். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வருகிற நானும் நீங்களும் இந்த உலகத்திலே நீதி உள்ளவர்களாய்
நீதியை செய்கிற மக்களாய், நீதியோடு வாழ்கிற மக்களாய் வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அது மாத்திரமல்ல, சமாதானத்தின் கடவுள். நீங்கள் எங்கெல்லாம் செல்லுகிறீர்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு ஆண்டுடைய சமாதானம் நிறைவாய் இருக்கும்படி சமாதானத்தின் காரணர் உங்களோடு இருக்கிறார் என்பதை உலகத்து மக்களுக்கு நீங்கள் கொண்டு செல்வதற்கு உங்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படியாய் அமைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட நிலைகளிலே நீதியோடும் சமாதானத்தோடும் நாம் ஒன்றிணைந்து வாழுகின்ற பொழுது இறையரசை கட்டுவோம். அந்த இறையரசின் வழியாக அநேக மக்களை ஆண்டவருக்கு நேராக அழைப்பதற்கு கடவுள் நம்மை கருவியாக பயன்படுத்துவார். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி ஜெபம் செய்வோம். கிருபையும் இருக்கும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த காலை விடைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒன்றிணைப்பு ஞாயிறிலே நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய திருச்சித்தம். அந்த திருச்சித்தத்தின் அடிப்படையில் நாங்கள் வாழ்கிற இடத்துல எங்களுடைய பாவங்களை மன்னித்து, எங்களை தூய்மைப்படுத்தி, எங்களை கழுவி சுத்தப்படுத்தி, உடைய பிள்ளைகளாக எங்களை ஏற்றுக்கொண்டு வாழுகிற இந்த உலகத்தில் எங்கு வாழ்ந்திருந்தாலும் எங்களை ஒன்றாக இணைக்கின்ற ஆண்டவர். அப்படிப்பட்ட சிந்தையோடு நாங்கள் இணைக்கின்ற பொழுது நீதியோடும் சமாதானத்தோடும் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபைத்தார். நாங்கள் வாழ்ந்து மற்ற மக்களை வாழ்விக்க எங்களுக்கு கிருபைத்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனும் நல்ல தந்தையே, ஆமென். நாம் அனைவரும் எழுந்து நின்று காலை மாலை ஆராதனை முறைமை புஸ்தகத்தில் 15ஆம் பக்கமுள்ள அப்போஸ்தலீய விசுவாச பிரமாணத்தை யாவரும் இணைந்து ஏறெடுப்போம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வநிலை பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறேன். உடையதுமானால் நான் யாவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியினாலே கண்ணுக்கு திருப்பித்துள்ளார். கொஞ்சம் பிலாத்துவின் காலத்திலே பாடுபட்டு சிலை 2 மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார். 3ஆம் நாள் மருத்துவம் தேடினார். மரணத்திற்கு ஏறி சென்றார். உயிரோடு மற்றும் நியாயத்திற்கு வருவார். பரிசுத்தாவை விசுவாசிக்கிறேன். ஒரு பரிசபையும் பரிசுவான ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீர உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. கர்த்தாவே எங்களுக்கு இறங்கும். கர்த்தாவே எங்களுக்கு இறங்கும். முழங்கால் படி ஜெபிக்கலாம். பரமண்டல இருக்கிற எங்கள் பிதாவே, நாம் பரிசுத்தப்படுவதாக, ராஜ்யம் வருவதாக, சித்தம் பரமண்டலத்தில் குடும்பலையும் செய்யப்படுவதாக. அன்றுள்ள அப்பத்தையும் எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் நிகழ்ந்து போல மணியும் எங்களை சோதனைகள் பிரேசிக்காத்தையுமே நச்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் வல்லமை மகிமை நடிக்கும் முடிவுகளே, ஆமென். சபையார் அமர்வோம். சபையாருக்கு அறிவிக்கப்பட வேண்டிய அறிவிப்புகளை வாசிக்க கேட்போம். ஒரு முக்கிய அறிவிப்பு. பேராயரின் கடிதம் நாள் 6/1/2022. இந்த ஆண்டு 2022ஆம் ஆண்டு போதக சேகர தேர்தல் நடைபெற உள்ளது. நமது திருச்சபையின் உறுப்பினர்கள் 2 திருச்சபைகளுக்கு மேற்பட்ட திருச்சபையில் சந்தா உறுப்பினராக இருந்தால் நீங்கள் எந்த திருச்சபையில் உங்கள் வாக்குரிமையை செலுத்த உள்ளீர்கள் என்பதை எழுத்து மூலம் வருகின்ற 31/1/2022க்குள் சபையின் குருவானவருக்கு எழுத்து மூலம் தெரிவிக்க உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் வழிநடத்துவாராக. இந்த கொரோனா காலத்தில் எத்தனையோ மக்கள் பலவீனத்தோடு இருக்கிறார்கள், சுகவீனத்தோடு இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெபங்கள் அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தரும்படியாய் உங்களுடைய தனி ஜெபங்களிலே, குடும்ப ஜெபங்களிலே நீங்கள் யாவரும் ஜெபிக்கும்படி உங்கள் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இந்த நாட்களிலே பள்ளியிலே படிக்கிற பிள்ளைகள் ஆன்லைன் வழியாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் ஆண்டவர் தரும்படியாக நாம் ஜெபிக்கலாம். இந்த கொரோனா காலத்தில்
தேவையில்லாதபடி வெளியிலே செல்ல வேண்டாம். செல்லுகின்ற பொழுது கட்டாயம் முகக்கவசம் அணிந்து செல்லுங்கள். சமூக இடைவெளியை பின்பற்றுங்கள். உங்களுடைய கைகளை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நிலையிலே வருகின்ற காலங்களில் இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியாய் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது தேசத்திற்காக ஜெபிக்க ஆயிரம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். ஜெபம். அன்புள்ள இயேசு சுவாமி, அருமையான இந்த காலை வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, ஆலயத்தில் வந்து தொழுது கொள்ள முடியாத இந்த சூழ்நிலையிலும் சாமி, நாங்கள் ஆன்லைன் மூலமாக இந்த தேசத்திற்காக ஜெபிக்க நீர் கொடுத்த இந்த அருமையான வாய்ப்பிற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எத்தனையோ பேருக்கு கர்த்தாவே இந்த ஸ்லாக்கியம் இல்லை கர்த்தாவே, ஆனாலும் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட கர்த்தாவே எங்களுடைய தேசத்திற்காக உம்மிடம் நாங்கள் வருகிறோம் சுவாமி. இந்த தேசத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, முக்கியமாக சுவாமி, இதோ கொரோனா காலங்களிலே நாங்கள் இருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஆனாலும் எங்களுக்கு நீர் ஜீவனை கொடுத்து கொண்டு இருக்கிறீர் சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. எத்தனையோ பேர் அழிந்து போய் கொண்டு இருக்கிற இந்த காலங்களிலே கர்த்தாவே எங்களை நீர் ஜீவனோடு பெலனோடு வைத்திருக்கிற கிருபைக்காய் உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் கெஞ்சுகிறோம் சுவாமி. இந்த கொரோனா ஒமிக்ரான் வியாதி சுவாமி முற்றிலுமாய் அழிந்து போக நீர் உதவி செய்யும் சுவாமி. நீர் படைத்த மக்கள் கர்த்தாவே அழிந்து போவது உமக்கு சித்தமல்ல சுவாமி. ஆண்டவரே, கிருபையாய் இறங்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. அப்படியல்ல சுவாமி, நாங்கள் எங்களுடைய பாவங்களை கர்த்தாவே நாங்கள் உம்மிடம் நாங்கள் சொல்லி சுவாமி மன்னிப்பு பெற்று கர்த்தாவே நாங்கள் ஜீவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இதோ சுவாமி பாவத்தை எல்லாம் நீர் மன்னிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கள் தேசம் மாத்திரம் அல்ல அப்பா, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களையும் உடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் சாமி தேவையான நல்ல சுகத்தையும் பலத்தையும் பாதுகாப்பையும் நீர் தந்தள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வாதையும் கூடாரத்தை அணுகாது என்று நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. அந்த வேத வசனத்தின்படி கர்த்தாவே எந்த வாதையும் கொள்ளை நோயும் யாரையும் அணுகாதபடி நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நோய்களை எல்லாம் கர்த்தாவே பாதாளத்தில் இறக்கி போட்டள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. விசேஷமாக இந்த நாட்களில் கர்த்தாவே கொரோனா வியாதி அதிகரித்து கொண்டு வருகிறது சுவாமி. கிருபையாய் இறங்கும் அப்பா, இறங்கும் சுவாமி. ஆண்டவரே, அது முற்றிலும் இல்லாமல் நீர் பண்ண வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நோய்க்காக ட்ரீட்மெண்ட் வீட்டிலும் மருத்துவமனையிலும் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் இந்த நேரத்தில் உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம் சுவாமி. எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள் அப்பா. அவர்களெல்லாம் கர்த்தாவை நீர் தொட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் பரம வைத்தியர் சுவாமி. உம்முடைய காயப்பட்ட கரத்தினாலே அவர்களை தொட்டு கர்த்தாவை நீர் நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஜீவனையும் நீர் கொடுத்தள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அதே போல் என்னென்ன வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ எல்லா வியாதி உள்ளவர்களையும் இந்த நேரத்திலே ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம் சுவாமி. நீர் இந்த உலகத்தில் இருந்தபோது கர்த்தாவே எத்தனை வியாதியஸ்தர்களை குணமாக்கினீர் அப்பா. அந்த தேவன் இன்றும் நீர் உயிரோடு இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் நீர் தொட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் தொட்டு ஒவ்வொருவருக்கும் சுகத்தையும் பலத்தையும் நீர் கொடுத்துள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த தேசத்திலே உள்ள விக்கிரக ஆராதனைகளை கர்த்தாவே உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இதோ அப்பா உம்முடைய கற்பனைகளுக்கு விரோதமாய் நாங்கள் பாவம் செய்யாதபடி கர்த்தாவே விக்கிரக ஆராதனைகளை நீர் எடுத்து போட்டுள்ள சுவாமி. இந்த தேசம் முழுவதும் உம்மை தொழுது கொள்ளுகிற ஒரு தேசமாக நீர் மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, பாவத்தில் விழுந்து விடாதபடி கர்த்தாவே எல்லா மக்களும் சாமி பரலோகத்துக்கு நேராக கர்த்தாவே வர நீர் உதவி செய்யும் அப்பா. ஆண்டவரே, யாரும் நரகத்துக்கு செல்வது உம்முடைய விருப்பம் அல்ல சுவாமி. ஆண்டவரே, கிருபையாய் இறங்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அதே போல கர்த்தாவே எங்கள் நாட்டை ஆள்கிற ஒவ்வொரு மக்களையும் இந்த நேரத்தில் உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாட்டை ஆள்வதற்கு தேவையான நல்ல ஞானத்தை கொடுங்க சுவாமி. தானியேலுக்கும் சாலமோனுக்கும் கொடுத்த அந்த ஞானத்தை சுவாமி ஒவ்வொரு ஆட்சியாளருக்கும் நீர் கொடுத்துள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, கர்த்தருக்கு பயந்து சுவாமி அவர்கள் ஆட்சி செய்ய நீர் கிருபை செய்துள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பு சுவாமி. உமக்கு விரோதமான காரியங்களை அவர்கள் செய்யாதபடி நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கள் நாட்டில் உள்ள பில்லி சூனியம் செய்கிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் போதைப் பொருளுக்கு அடிமையாய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் இந்த நேரத்திலே பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி.
சுவாமி. அதிலிருந்து நீர் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. போதை பொருளினால் கர்த்தாவே எங்கள் வாலிப பிள்ளைகளும் கர்த்தாவே இன்னும் சுவாமி வயதானவர்களும் குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது கர்த்தாவே. நீர் கிருபையாய் இறங்கும் சாமி. போதை பொருள் இந்த தேசத்தில் இல்லாதபடி நீர் அழித்து போட்டல்ல வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. ஆண்டவரே, இந்த தேசத்தில் நடக்கிற ஒவ்வொரு இன்ஸ்டிடியூட்டுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. ஒவ்வொன்றிலும் உண்மையோடு முத்தமத்தோடு நடந்து கொள்ள நீர் உதவி செய்யுங்க சுவாமி. இந்த நாட்களில் கூட கர்த்தாவே ஸ்கூல் நடத்த முடியாத சூழ்நிலையில் ஒவ்வொரு பிள்ளைகளும் வீட்டிலிருந்து ஆன்லைன் மூலமாக படிக்கிறார்கள் அப்பா. அவர்களையெல்லாம் நீர் கண்ணோக்கி பாரு சுவாமி. அவர்களை ஆசீர்வதிய சுவாமி. வீட்டிலே இருக்கும்போது நல்ல பாதுகாப்பை நீர் கொடுத்துள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. வாலிப பிள்ளைகளுக்கு எந்த விதத்திலும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகாதபடி, அப்படி யாருக்கு எந்த எண்ணங்களும் வராதபடி அப்பா நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. படிக்கும் பிள்ளைகளுக்கு தேவையான நல்ல ஞானத்தையும் அறிவையும் நீர் கொடுத்துள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, விசேஷ விதமாக எங்களுடைய ஆலயத்தையும் உடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம் சாமி. இதில் ஒவ்வொரு மக்களையும் நீர் கண்ணோக்கி பாரும் அப்பா. ஆண்டவரே, சீக்கிரத்தில் இந்த லாக்டவுன் எல்லாம் முடிந்து சுவாமி ஆலயம் திறக்கப்பட்டு எல்லா மக்களும் ஆலயத்திலே வந்து தொழுது கொள்ள நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, சிறியோர் முதல் பெரியவர்கள் வரை வயதானவர்கள் வரை ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. ஒவ்வொருவருக்கு வேண்டிய சுகம் பலன் ஜீவனையும் நீடித்த ஆயுசையும் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஆலயத்திலிருந்து கர்த்தாவே அநேக கிளைச்சபைகள் தொடங்க நீர் உதவி செய்யும் சுவாமி. ஆண்டவரே, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கத்தக்கதாக பள்ளத்தாக்குகளே தண்ணீரால் நிரப்புவேன் என்று வாக்களித்த தேவன் அப்பா. இந்த காலை வேளையில நாங்கள் கெஞ்சுகிறோம் சாமி. ஆலயங்கள் கிளை சபைகள் திறக்கப்பட எந்த விதமான சூழ்நிலை இல்லை சுவாமி. ஆனால் நீர் செய்ய போகிற உடைய கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஆலயத்தின் மூலமாக நடைபெறுகிற ஒவ்வொரு ஊழியத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, திரும்பவுமாக எங்கள் ஒவ்வொருவரையும் உடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம் ராஜா. நீர் எங்களை ஆசீர்வதியும் வழிநடத்தி காத்துக்கொள்ள சுவாமி. இந்த நாளில் நடக்கிற இந்த ஆராதனை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதன் மூலமாய் கர்த்தாவே அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட நீர் உதவி செய்யுங்கப்பா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இப்ப இயேசுவின் மூலமாய் கேட்டுக்கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். நாம் யாவரும் இணைந்து கிறிஸ்தவ கீர்த்தனையிலே 167வது பாடலை பாடுவோம். நம்பி வந்தேன் மேசையா, நான் நம்பி வந்தேன். அப்பொழுது கர்த்தருக்கென்ற காணிக்கையை நீங்கள் இல்லங்களில் இருந்து ஒரு கவரை எடுத்து அதில் செலுத்தி ஆலயத்தில் வந்து படைக்கும்படி உங்கள் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்பி வந்தேன் மேசையா, நான் நம்பி வந்தேன். தேவ்ய சரணம் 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 ஐயா, நான் நம்பி வந்தேனே. நம்பிரான் ஒருவனே தஞ்சமே தருவனே, வருதாவிது குமரகுல் பரமன் தேவே, நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசியா, நான் நம்பி வந்தேனே. நீன் பாத தரிசனம் அன்பான தரிசனம், நித நித சரி தொழுவதினம் ஞானபுரியின் நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசியா, நான் நம்பி வந்தேனே. பாவியில் பாவியே, கோவிலில் கோவியே, கனபரிவுடன் அருள் புரியாகல விடாதே, நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசியா, நான் நம்பி வந்தேனே. திவ்ய சரணம் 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 ஐயா, நான்
ஜெபம் செய்வோம். மகா பரிசுத்தமும் அன்பும் இரக்கமும் கிருபையும் இந்த நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய திரு பிரசன்னத்தினாலே எங்களை ஒவ்வொருவரையும் எங்களை வழிநடத்தின நம்முடைய தெய்வக்காய் மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சுவாமி, இந்த காலை வேளையிலே எங்களுடைய திருச்சபையில் அங்கே ஐக்கியமாக இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்காக நாங்கள் வருகிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியாக பேர் பேராக நீர் ஆசீர்வதியும். குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள் முதல் பெரியவர் வரையாக இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தனித்தனியாக என் தேவன் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று உடைய பார்த்தே நாங்கள் கண்டிக்கிறோம். நீர் அப்படி தருகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிற சாமி. குழந்தைகளுக்காக நான் செபிக்கிறோம். வயது சென்ற மக்களுக்காக நான் செபிக்கிறோம். ஆண்டுடைய கிருபை ஆண்டவரே உடைய பிள்ளைகளோடு இருந்து ஆண்டவரே தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களை தந்து நடத்த முடிய பாதம் பெறுகிறோம். குழந்தைகள் ஆண்டவரே படிக்கின்ற பொழுதும் ஆண்டுடைய ஞானத்தை தந்து வழிநடத்த உடைய பாதம் பெறுகிறோம். எல்கேஜி முதல் கல்லூரி வரையாக படிக்கின்ற பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறோம் சுவாமி. பள்ளிக்கூடம் செல்ல முடியாதபடி ஆண்டவரே தங்களுடைய இல்லங்களிலிருந்து ஆண்டவரே நேரையில் வாயிலாக கல்வியை கற்கின்ற பொழுது நல்ல ஞானத்தையும் அறிவையும் சமய சுபத்தையும் ஆண்டவர் தாமை தந்து வழிநடத்த நம்முடைய பாதம் பெறுகிறோம். அப்படி தந்து பிள்ளைகளை தன்னுடைய ஞானத்தோடு படித்துக்கொள்ள கடவுள் கிருபை தாரும். அதே போலவே எங்கள் திருச்சபையிலே சின்ன மூப்பர்களுக்காக நான் செபிக்கிறோம். அவருடைய ஆசீர்வாதி சுவாமி. இந்த வயோதிப காலத்தில் அவனுடைய கிருபையும் இரக்கமும் போதுமாயிருந்து வழிநடத்த முடிய பாதம் பெறும். நித்தியத்தில் ஒவ்வொரு குடும்பத்திற்காக நான் செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே பணி செய்கிற மக்களுக்காக நான் செபிக்கிறோம். இரவென்றும் பகலென்றும் பாராதபடி குடும்பத்தை நடத்த வேண்டும், குடும்பத்தினுடைய முன்னேற்ற வேண்டும் என்று சொல்லி பாடுபடுகிற ஒவ்வொரு மக்களுக்காக நான் செபிக்கிறோம். ஒவ்வொருடைய பணி வாய்ப்பிலும் ஆண்டுடைய கிருபையும் ஆண்டுடைய இரக்கமும் தங்கியிருந்து சுவாமி செய்வதற்கு நான் அனைத்து பலனையும் ஆற்றலையும் ஆண்டவர் தாமே தந்து வழிநடத்த முடியும் பாதம் பெறும். ஆண்டவரே இந்த நாளிலே கூட சுவாமி விளைவினத்தோடு இருக்கிற மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். குறிப்பாக எங்கள் போதை சேகரத்தின் செயலர் அவர்கள், பொருளர் அவர்கள் அனைவருக்காக நான் செபிக்கிறோம். விளைவினத்தோடு இருக்கிறார்கள் சுவாமி. அவர்களை நீர் ஆசீர்வதி சுவாமி. தேவையான அனைத்து பலனையும் ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் தந்து வழிநடத்த முடியும் பாதம் பெறும். தங்களுடைய இல்லங்களில் இருந்து ஆண்டவரே மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கொள்கின்ற பொழுது தூய ஆவியானவர்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் தந்து வழிநடத்த முடியும் பாதம் பெறும். அதே போலவே யார் யாருக்காக இந்த நாளிலே நாங்கள் செபிக்க நாங்கள் கடைப்பட்டிருக்கிற ஒவ்வொருக்காக நாங்கள் வருகிறோம். ஒவ்வொருவரையும் என் தேவன் ஆசீர்வதி சுவாமி. ஆண்டவர் ஒருவருக்கு தேவையான சுகத்தையும் பலத்தையும் ஆண்டவர் தாமே தந்து வழிநடத்த வேண்டும் என்று பார்த்தே நாங்கள் நினைக்கிறோம் சுவாமி. எங்களுடைய திருச்செயல் மூலமாக நடைபெறுகிற அனைத்து திருப்பணிகளுக்காக செபிக்கிறோம். பெண்களைக்கு சங்கத்திற்காக, வாலிபரைக்கு சங்கத்திற்காக, சண்டே ஸ்கூலுக்காக, கிராம ஊழியர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். அனைத்து ஊழியர்களும் என் தேவன் இந்த நாட்களை ஆசீர்வாதமாய் வழிநடத்த வேண்டும் என்று பெண் கெஞ்சிருக்கிற சுவாமி. ஊழியர்கள் எல்லாம் தடைபட்டிருக்கிற இந்த நாட்களிலே ஊழியத்திற்கு செய்து கொண்டான அனைத்து வாய்ப்புகளையும் என் தேவன் உருவாக்கி தர வேண்டும் என்னுடைய பாதத்திலே நாங்கள் கழிக்கிறோம். என்னுடைய போதை சேகரத்தின் தலைவர் அருள் திரு சாந்தி பிரேமர் ஐயாவுக்காகவும், செயலர் அவர்களுக்காகவும், பொருளர் அவர்களுக்காகவும், பிசிடிசி உறுப்பினர்கள் அனைவருக்காகவும், அவருடைய குடும்பங்களுக்காக நம்முடைய திருப்பாத்திர வருகிறோம். அவருடைய பிள்ளைகளுக்காக நம்முடைய சமூகத்தில் வருகிற சுவாமி. அவருடைய ஆசீர்வதியும் அப்பா. இந்த வலது கருத்தினாலே நம்முடைய பிள்ளைகளை வழிநடத்த முடிய பாதம் பெறும். ஆண்டவரே எங்களுடைய போதை சேர்த்து நடைபெறுகிற அனைத்து திருப்பணிகளையும் உடைய திருப்பாத்திர வைக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று உடைய பாத்திலே நாங்கள் கண்டிக்கிறோம் சுவாமி. அடியனுக்காகவும், குடும்பத்திற்காகவும், பிள்ளைகளுக்காகவும், உடைய தேவைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கடவுள் எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வாதமாய் தருகிற உடைய தெய்வக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே எங்களுடைய திருச்செயல் மூலமாக நடைபெறுகிற அனைத்து திருப்பணிகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். இந்த திருப்பணிகளை என் தேவன் ஆசீர்வாதத்தை வழிநடத்த உடைய பாதம் பெறும். நமக்கு சித்தமாயிருப்பின் வருகிற நாட்களிலே சுவாமி ஆண்டவரே நல்ல ஒரு கிளை திருச்சபையை நாங்கள் கண்டுகொள்ள உடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபைத்தார். அதற்காக எடுத்துக்கொள்ள அத்தனை முயற்சிகளையும் என் தேவன் ஆசீர்வாதமாய் வழிநடத்த வேண்டும் என்று பார்த்து என்ன நினைக்கிறோம். வாலிப தம்பிமாருக்காக, தங்கச்சிமாருக்காக நான் செபிக்கிறோம். பிள்ளைகள் ஆண்டவரை வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் மினோக்கி பார்த்து வருகின்ற அனைத்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கடவுள் கிருபைத்தார். கர்த்தருக்கு ஏற்ற வகையிலே உண்மையோடும் நீதியோடும் வாழ்வதற்குண்டான அனைத்துடைய மதிப்பீடுகளை புரிந்து கொண்டு ஆண்டவரே பிள்ளைகள் தன்னுடைய வாழ்விலே வாழ்வதற்குண்டான அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்து வழிநடத்த முடிய பாதம் பெறும். கண்ணீரோடும் கவலையோடும் துன்பத்தோடும் துயரத்தோடு இருக்கிற மக்களுக்காக நாம் செபிக்கிறோம். அனைவரையும் என் தேவன் ஆசீர்வதி சுவாமி. அந்த வலது கருத்தினாலே எங்களை தாங்க வேண்டும் என்று வழிநடத்த வேண்டும் என்று உங்களுடைய பாத்திரம் வருகிறோம். எங்களுடைய திருமணத்துக்காக வருகிறோம். எங்களுடைய பேராயர் ஐயா அவர்களுக்காக, பேராயர் அம்மா அவர்களுக்காக, அனைத்து குருமார்களுக்காக, உதவி குருமார்களுக்காக,
நற்செய்தி பணியாளருக்காக நாங்கள் உங்களுடைய சமூகத்திலே நாங்கள் கடந்திருக்கிறோம். அவர்கள் தன் அழைப்பிலே உண்மையோடும் மொத்தமத்தோடும் தன்னுடைய திருப்பணிகளை உனக்கு ஆண்டவரே செய்வதற்கு நான் அனைத்து ஆசீர்வாதங்களையும் பலத்தையும் ஒத்தாசையும் ஆண்டவர் தாமே தந்து வழிநடத்த முடியும். பாதம் திருமணத்தின் மூலமாக நடைபெறுகிற அனைத்து திருப்பணிகளுக்காக ஜெபிக்கிறோம். அனைவரையும் ஆசீர்வதியும். என்னுடைய திருமணத்தினுடைய செயலர்களுக்காக பொருளருக்காக கமிட்டி அங்கத்து அனைவருக்காக நான் ஜெபிக்கிறோம். அனைவரையும் என் தேவன் ஆசீர்வதி சுவாமி. உடைய கரத்தினாலே தாங்க வேண்டும் என்று வழிநடத்த வேண்டும் என்று உடைய பாதத்திலே நாங்கள் கஞ்சி நிற்கிறோம். நீர் இப்படி தருகிற நம்முடைய தயவுக்காக நன்றி செலுத்துகிற சுவாமி. எங்கள் தேசத்தில் நடைபெறுகிற நற்செய்தி பணி இயக்கங்களுக்காக நான் ஜெபிக்கிறோம். நற்செய்தி பணி இயக்கங்கள் வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் தெரியாத எத்தனையோ மக்களுக்கு ஆண்டுடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் சொல்லுகிற உடைய பிள்ளைகளை ஆற்ற வேண்டும் என்று தேட்ட வேண்டும் என்று வழிநடத்த வேண்டும் என்று பாத்திலே நாங்கள் கஞ்சி நிற்கிறோம். குறிப்பாக எங்களுடைய திருமணத்தின் மூலம் நடைபெறுகிற நற்செய்தி பணிகள் டிபிஎம்காக நான் ஜெபிக்கிறோம். அதில் பணி செய்கிற மக்கள் ஒவ்வொருக்காக அவனுடைய கிருபை தங்கியிருந்து வழிநடத்த உங்களுடைய பாதம் படுகிற சுவாமி. உலகம் முழுவதும் சுவாமி இந்த கொரோனா வைரஸ் என்று சொல்லப்படுகிற தொற்று வியாதி ஆண்டவரே உருமாயிருக்கிற இந்த சூழ்நிலையில ஆண்டவரே எங்களுக்கு நீர் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் நீர் தர வேண்டும் என்று கேட்கிற சுவாமி. இதற்காக முன்னணியிலிருந்து பணியாற்றுகிற ஆண்டவரே காவல்துறைக்காக, மருத்துவத்துறைக்காக, தூய்மை பணியாளர்களுக்காக, மந்திரிமார்களுக்காக, தலைவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களை ஆற்றும் வழிநடத்தும் ஆசீர்வதி சுவாமி. அவர்கள் தேசத்திற்கு நலம் பெற வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய ஆண்டவரே பணியை உண்மையோடும் உத்தமத்தோடும் செய்வதற்குண்டான அனைத்து ஆற்றலையும் பலனையும் தந்து வழிநடத்த முடிய பாதம் செய்கிறோம். தகப்பனே, இந்த வியாதியின் கொடுமையிலிருந்து மக்களை ஆண்டவரே மாற்ற வேண்டும் என்று கணிக்கிறோம் சுவாமி. வியாதியின் கொடுமை பிடியிலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும் என்னுடைய பாத்தை நாங்கள் கஞ்சி நிற்கிறோம். பொறுப்படுத்திக் சுவாமி. இந்த வியாதி உலகத்திலே முற்றிலுமாய் அழிந்து போகத்தக்கதாய் கடவுள் நீர் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்னுடைய பாத்திரையை கணிக்கிறோம். இதற்கு எங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் தடையாயிருப்பமையானால் தயவாய் எங்களை மன்னித்து ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்னுடைய பாத்திரையை நாங்கள் கணிக்கிறோம். எப்படி இசைக்கில் நாங்கள் வாசிக்கிறதை போல ஆண்டவரே என்னுடைய பாவங்கள் எல்லாம் கழுவி சுத்தப்படுத்தி உன்னுடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டதை போல எங்களுடைய பாவங்களையும் கழுவி ஆண்டவரே இந்த நாங்கள் வாழுகிற தேசத்துல சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு வாழ்வதற்குண்டான வாய்ப்புகளை என் தேவன் உருவாக்கி தர வேண்டும் என்று பார்த்து நாங்கள் கண்டிக்கிறோம் சுவாமி. அனாதைகள், திக்கற்றவர்கள், ஏழைகள், விதவைகள் மற்றெல்லாம் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவைகளோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே ஒவ்வொரு தேவையோடு இருக்கிற மக்களுக்கும் ஆண்டவர் பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி அவருடைய தேவைகளை சந்திக்க வேண்டும் என்று பார்த்தே நான் கண்டிக்கிறோம் சுவாமி. கண்ணீரோடும் கவலையோடும் துன்பத்தோடு மக்களுக்கு ஆண்டவர் விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் பலனையும் தந்து வருட உடைய பார்க்கிறோம். ஆண்டவரே இந்த காலை வேளையிலே உடைய சமூகத்தில் வருவதற்கு நீ தந்த தயவுக்காய் நன்றி சொல்கிறோம் சுவாமி. கேட்டதையும் கேட்க மறந்த அனைத்து ஆசீர்வாதத்தையும் தந்து வழிநடத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன் நல்ல தந்தையே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல காரியங்களையும் மறவாதே. ஆமென். நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவுடைய அன்பும் தூயாவின் எடுத்தும் நம் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் நீடித்து நினைத்திருப்பதாக. நிறைவு பாடலாக புத்தளிச்சு பாடல் புஸ்தகத்திலே 379 பாடலை பாடுவோம். என்னை மறவா இயேசுநாதா. பல்லவி சரணம், கடைசி சரணம். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல வாக்குத்தத்தங்கள் வரைந்தன ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா
உங்களோடு இருப்பாராக. அவரும் தாவிட இருப்பாராக. சமாதானத்தோடே சென்று வாருங்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே ஆமென்.